டு எவ்ரிதிங் டு தமிழ். இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து மோஷன் பிக்சர் எடிட்டிங் எப்படி பண்ண போறதுதான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போறோம். ஃபர்ஸ்ட் கைன் மாஸ்டர் எடுத்துக்கோங்க. கைன் மாஸ்டர் எடுத்து முடிச்சோடனே நீங்க PNG வெப்சைட்ல போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் பேக்ரவுண்ட் நல்ல மங்கலான பேக்ரவுண்ட் வைங்க, அப்பதான் கரெக்டா இருக்கும். உதாரணத்துக்கு கைன் மாஸ்டர்ல டிஃபால்ட்டா ஒரு பேக்ரவுண்ட் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ லேயர்ல போய் வேற PNG நீங்க டவுன்லோட் பண்ணிருந்தீங்கன்னா நான் வந்து பரதநாட்டியம் ஆடுற மாதிரி ஒரு PNG டவுன்லோட் பண்ணிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து பார்க்கணும். உங்களுக்கு இந்த கீழே லெட்டர்ஸ் தெரியக்கூடாதுன்னா கிராப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கிராப் பண்ணி வச்சு இங்க வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். திரும்பி லேயர்ல போய் திரும்பி மீடியால போய் நீங்க ட்ரீ PNGன்னு கொடுத்தீங்கன்னா வெப்சைட்ல வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதை டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு பெருசா வச்சுக்கோங்க. இந்த மரம்னால உங்களுக்கு பெருசு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு பெருசா வச்சுக்கோங்க. இங்க 3 டாட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சென்ட் டு பேக், சென்ட் டு பேக். ஃப்ரெண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் நீங்க ட்ரீ அமுத்திட்டு தான் சென்ட் டு பேக் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ். இங்க ஒரு அனிமேஷன் கீன்னு ஒரு பட்டன் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை அமுத்தி வீடியோ லாஸ்ட் கொண்டு போய் வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க வச்சு இங்க போற மாதிரி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் திரும்பி அனிமேஷன் கீ கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கிட்ட வந்து நகர்ற மாதிரி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வச்சு முடிச்சோடனே டிக் கொடுத்துருங்க. திரும்பி இன்னொரு எவ்வளோ ட்ரீ வேணுமோ அவ்வளோ ட்ரீ வச்சுக்கோங்க. நான் வந்து இன்னொன்று வைக்கிறேன். இன்னொன்று வச்சுட்டு பெருசா வைங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த பரதநாட்டியம் ஆடுற மாதிரி PNG இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் 3 டாட் பட்டன் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதை கிளிக் பண்ணி சென்ட் டு பேக் கொடுத்துருங்க. ஒரு கிளிக் கொடுத்துருங்க. அப்புறம் டியூரேஷன் ஃபுல்லா வச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் திரும்பி அனிமேஷன் கிளிக் பண்ணி நகர்ற மாதிரி வச்சுருங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நகர்ற மாதிரி பண்ணிட்டோம். இப்போ இன்னொரு ட்ரீ வைங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு ட்ரீ PNG வந்து இது பண்ணிக்கோங்க. இன்னொன்று வைங்க ஃப்ரெண்ட்ஸ். பெருசு ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் இதோட நீங்கள் ஆடியோ சேர்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அப்புறம் டெக்ஸ்ட் வைக்காம வச்சிங்கன்னா நல்லா இருக்காது. அதனால டெக்ஸ்ட் எப்படி பின்னாடி கொண்டு வந்து வைக்கிறதுன்னு காமிக்கிறேன். இதில் போய் லேயரில் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லேயரில் டெக்ஸ்ட் கொடுங்க. பின்னாடி எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் பரதநாட்டியம்னு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பரதநாட்டியம் டான்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் பெருசாக வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த ஹேண்ட் ரைட்டிங் வேணாலும் வச்சுக்கலாம். பெருசாக வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் 3 டாட்டை திரும்பி அமுத்தி bring to send to back அமுத்திடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அனிமேஷன் கீ கொடுத்து இதை நகர்ற மாதிரி கூட பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இதோட இப்போ ஆடியோ சேர்த்தி பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஆடியோ நான் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இதோட ப்ரிவியூ பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு சல்லுன்னு வரும்.